ராஜஸ்தான்ல ஒரு ஷாக்கிங் இன்சிடென்ட். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொடுத்த காஃப் சிரப் குடிச்சதால 2 குழந்தைகள் மரணம். இப்போ பரத்பூர்ல 2 வயசு குழந்தை திருப்திராஜ் அப்படிங்கிறவங்க கூட உயிரிழந்திருக்காங்க. டோட்டலா 3 டெத் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. டாக்டர் அதை நம்பாம அந்த சிறப்பு குடிச்சதால அவரும் அன்கான்ஷியஸ் ஆயிட்டாராம். இதனால பப்ளிக்கு பெரிய பேனிக். கவர்மெண்ட் உடனே அந்த சிறப் பேட்சஸ் ரீகால் பண்ணிட்டாங்க. 22 பேட்சஸ் ஸ்டாப் பண்ணிருக்காங்க. சாம்பிள்ஸ் லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பப்பட்டு டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ் இருக்கான்னு செக் நடந்துட்டு இருக்கு. சமீபத்துல டாக்டர் பார்மசிஸ்ட் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. நியூ ஸ்ட்ரிக்ட் கைட்லைன்ஸ் வந்திருக்கு. சின்ன குழந்தைங்களுக்கு டெக்ஸ்ட்ரோமெத்தோஃபோன் சிரப் பிரெஸ்கிரைப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. இந்த சிரப் மேனுஃபேக்சரரான கேசன்ஸ் ஃபார்மா மீது கூட விசாரணை நடக்குது. ரிப்போர்ட் சொல்றது அந்த கம்பெனியோட சிரப் 40 குவாலிட்டி டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிருக்கு. பாஸ்ட் வயலேஷன் கூட இருந்ததாம். ராஜஸ்தான் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சொல்லுது சில குழந்தைங்களுக்கு சிரப் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பிரெஸ்கிரைப் பண்ணலன்னு. பேரண்ட்ஸ் தனியா வீட்ல கொடுத்திருக்காங்க. ஆனா அபிஷியல் சப்ளையும் ஸ்டாப் பண்ண ஃபுல் ப்ரோப் நடக்குது. மீன்வைல் மத்திய பிரதேஷ்ல கூட இதே மாதிரி குழந்தைகளோட மரணம் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதனால என்சிடிசி நேஷனல் லெவல் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. பேரண்ட்ஸ்க்கு என்ன வார்னிங்னா, இந்த மெடிசனையும் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி டாக்டர் அட்வைஸ் கேளுங்க. லேபிள்ஸ் கிளியரா படிங்க. இன்வெஸ்டிகேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் உண்மையான ரீசன் தெரிய வரும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.